Actually, now we see part 77 and this was 11th standard general math. 17 question, the last class we have seen question number 16. So, you know, this is sin of a plus b. And then sin of a minus b has been put, this is number proof one. So, for this, you can substitute sin of a plus b formula. So, sin of a plus b has been put, sin a cos b, then plus cos a sin b. Sin a cos b plus cos a sin b. Then after that, sin of a minus b has been put, sin a cos b minus cos a sin b. Clear? So, this is sin term, this is sin difference. Now, this is of the form a plus b, then a minus b. So, you can write it as a square minus b square, isn't it? So, a square minus b square has been put, sin square a cos square b minus b and then this one. Cos square a, yes, sin square b. This is, all this part is no cos at all, cos a will be there. So, the cos will be in terms of sin and number margin. So, just sin square a, cos square b if you do, 1 minus sin square b minus cos square a will, 1 minus cos square a, that will sin square b. After all, trigonometry is very easy, but the other way, but as just when the sin cos a, then our formula must be there for the other substitute. Here again, sin square a minus sin square a sin square b, the minus of the other one will be there. Minus sin square b, this is extra now, this minus also today inside. So minus minus and I don't plus it. So plus sin square b cos square a. This one, sin square b cos square a. Now, what is the name? Sin square a minus sin square b. Sin square a minus sin square b. This is plus sin square b, then cos square a. So now, in the wrong way, it is by 1 minus cos square a, sin square a. So, here you write sin square a. That is it. So, this is the tan square. This is what is it? I am writing sin square a minus sin square b. This is also one formula. Suppose in the product theta, sin sum, sin difference of a product theta, sin square a minus sin square b. Don't think that this is only question as a problem. ஏன்னா நம்ம பொதுவாக நம்ம கொஸ்டின் கொடுத்தோம்னா அதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதோட மறந்துடுவோம். பட் இது டைம் டிக்னாலஜி பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லை. ஒன் மார்க்ல எல்லாம் இது வந்து வரும். இந்த ரிசல்ட் மட்டும் கொடுத்துட்டு இதை கேட்பாங்க. அப்ப இது சுட் பி ரெடி டு நோ திஸ். சைன் சம் சைன் டிஃபரன்ஸ் ஈக்குவல் டு சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் சைன் ஸ்கொயர் பி. ஓகேவா? நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்றேன், இந்த சைன் சம் சைன் டிஃபரன்ஸ் வந்தா இந்த ரிசல்ட் வந்து உனக்கு தெரியணும். திஸ் இஸ் நாட் ஆக்சுவலி சம், இது வந்து ஒரு ரிசல்ட்டோட ப்ரூஃப். இந்த ரிசல்ட் வந்து இது வந்து நம்ம கொண்டு வரோம். இதுலயே இன்னொரு கொஸ்டின் இருக்கு, தட் ஒன் சைன் ஸ்கொயர் ஏ பிளஸ் பி தென் மைனஸ் சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் பி. அப்போ அதே நான் இந்த சைட் மட்டும் இருக்கவே இந்த ப்ரூஃப் அப்படியே இருக்குங்களா? Here you write substitution 3 is equal to sin square a plus b minus sin square a minus b. Question number is one here. Sin square a plus b minus sin square a minus b. That is equal to sin 2a then 2b. அப்படி நம்ம ப்ரூவ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பேர் இதை வந்து இது கூட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இந்த சேம் வே இல்லையா? ஏ இடத்துல ஏ பிளஸ் பி தென் பி அப்படிங்கிற இடத்துல ஏ மைனஸ் பி. ஸோ தட் யூ கேன் யூஸ் திஸ் ரிசல்ட். ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு ஃபார் திஸ் இது இதை இதை யூஸ் பண்ணணும். இதோட ரிசல்ட் இதுன்னு சொல்லலாம். அப்போ இதோட ரிசல்ட் வந்து நம்ம இங்கே வந்து யூஸ் பண்ணலாம்.
அப்ப டைம் சம் டைம் டிஃபரன்ஸ் இல்லையா. சோ டைம் சம் சம்ங்கறப்ப இந்த ஆங்கிள் பிளஸ் இந்த ஆங்கிள், இந்த ஃபர்ஸ்ட் ஆங்கிள் இந்த செகண்ட் ஆங்கிள் ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணணும். தென் ஏ மைனஸ் பி, தென் பிராக்கெட், இதனால ஞாபகம் வச்சுக்கணும் டைம் சம் பிராக்கெட் சைன் மைனஸ். சோ பிராக்கெட் சைன் மைனஸ் மைனஸ்ங்கிறப்ப ஏ பிளஸ் பி, மைனஸ் உள்ள வந்தப்ப ரெண்டுமே மைனஸ் பண்ணுறோம் மைனஸ் ஏ, தென் என்ன சைன் சம் சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் சைன் ஸ்கொயர் பி, சாரி ஃபர்ஸ்ட் டேர்ம் பிளஸ் செகண்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம் சாரி ஃபர்ஸ்ட் ஆங்கிள் சாரி ஐ நாட் ஐ ஆம் கன்ஃபியூசிங் யூ சாரி ஃபர்ஸ்ட் ஆங்கிள் பிளஸ் செகண்ட் ஆங்கிள், ஃபர்ஸ்ட் ஆங்கிள் மைனஸ் செகண்ட் ஆங்கிள் இல்லையா. அப்போ இங்கே ஏ பிள்ளை இங்கே மைனஸ் ஏ போட்டால் அப்படி தானே இங்கே பிளஸ் ஆயிடும், இந்த ஒரு மைனஸ் ஏற்கனவே நமக்கு இருக்கு. அப்போ அப்படி உள்ள கொண்டு போறப்போ இந்த வந்து கேன்சல் ஆயிடும். ஸோ இங்க மைனஸ் பி பிளஸ் பி, தென் மைனஸ் ஏ பிளஸ் ஏ, கோபி அட்ஜஸ்டன் டைரக்டா அந்த மைனஸ் வந்து உள்ள கொண்டு வந்துட்டேன். அதுல இது வந்து பிளஸ் இந்த இடத்துல மைனஸ் போட்டு அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வந்துருக்கோம். ஸோ மைனஸ் இந்த இடத்துல பிளஸ் ஆயிடும். நவ் யூ அண்டர்ஸ்டாண்ட் எவ்ரிதிங். ஸோ யூ கேன் ரைட் sin 2a then sin 2b, this is only we want to solve. So this very very easy term. இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி என்னுடைய கிளாஸ் வந்து ஒரு 7 இயர்ஸ் பிஃபோர் இனியராஜன் ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, எந்த கொஸ்டின் நம்ம டெக்ஸ்ட்டுக்கு கொடுத்தாலும் ரொம்ப ஒரு பைட்டான ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தா நெக்ஸ்ட் டே வந்து எப்போவுமே கிளாஸ் டெஸ்ட் கொடுத்தா அப்படியே வி யூஸ் டு கெட் ஃபுல் மார்க். அந்த ஆன்சர் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக நோட்ஸ் வந்து கிழிச்சு தான் எழுதுவாப்பில், அதுக்காக வந்து புதுசாலாம் கடையில் பேப்பர் இருக்கா, ஆனால் 200 மார்க் வாங்குவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தென்னந்த வி யூஸ் டு ரைட் த டைம். அப்போ அவங்களுக்கு வந்து விஐடி காலேஜில் வந்து ஸ்காலர்ஷிப்பில் ஃபீஸ் கட்டி இப்போ நல்ல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காப்ல. அதான் இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா யூ ஆர் சீன் த ப்ராப்ளம் தென்னந்த யூ ரைட் த டெஸ்ட் யுவர் செல்ஃப். அதே மாதிரி ஸ்கூல்லே வந்து எந்த ஒரு எக்ஸாம் நடந்தாலும் வெதர் ஃபர்ஸ்ட் மிட்டம் ஆர் கிளாஸ் டெஸ்ட் அது எல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் யூ கேன் ஃபேஸ் குவார்ட்டர் இயர் அண்ட் பப்ளிக் எக்ஸாம் டேட்டு. நம்ம லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தோம்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அத்துத லெவல். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீயும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சும்மா நம்ம வந்து எல்லாமே சேர்த்து வச்சுட்டு லாஸ்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து யூ கான்ட் அட்டென்ட் யுவர் கோல். ஸோ இப்படி தென்னந்த கோ த்ரூ த ப்ராப்ளம் ஹோப் யூ ஃபாலோ திஸ். தேங்க்யூ.